வணக்கம் LG மைக்ரோ ரெசிபீஸ். I am தேவி. டுடே ஸ்பெஷல் சிம்பிளாக மைக்ரோவேவில் எப்படி வெஜ் பிரியாணி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, நான் வந்து 2 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 400 கிராமு. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, பட்டை, லவங்கம், ஏலக்காய் ப்ளஸ் வந்து இலை எடுத்திருக்கேன். ப்ளஸ் வந்து 1 கேரட், பீன்ஸ் அண்ட் டொமேட்டோ, ஆனியன், சில்லி, மின்ட் இது எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சால்ட்டு அண்ட் கரம் மசாலா, ரெட் சில்லி பவுடர் எடுத்துருக்கேன். தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து ஆயிலில் நான் கீ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. நார்மல் இப்போ நான் டப்பர்வேர் பவுலில் பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு வீட்டில் போரோசில் இல்லைன்னா போரோசில்லில் பண்ணுங்கள், அதான் சேஃபு. ஃபஸ்ட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடயே எடுத்து வச்சுருக்க மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் கரெக்டாக தான் எடுத்து வச்சுருக்கேன். டைரெக்டாக மைக்ரோவேவில் வைக்க போகிறோம். மைக்ரோவேவில் வச்சுட்டு 900 வாட்ஸ் வரும். 2 minutes. டைம் எண்ட் ஆயிடுச்சு. இப்போ வெளியே எடுத்தாச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. புதினா ஆட் பண்ணிக்கோங்க. எடுத்து வச்சுருக்க நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா ஆனியன் வந்து சீக்கிரமாக ஃப்ரை ஆகுறதுக்காக. இப்போ நம்ம வந்து சேம் மைக்ரோவேவ் மோடில் 2 minutes வைக்க போகிறோம். மைக்ரோவேவ் மோடு 2 minutes ஸ்டார்ட். இப்போ டைம் வந்து எண்ட் ஆக போகுது. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அகெயின் ஒரு 2 minutes நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். சேம் மைக்ரோவேவ் மோட் தான், 900 வாட்ஸ். டூ மினிட்ஸ். இப்போ எண்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி பவுடர் நம்ம ஆல்ரெடி க்ரீன் சில்லி ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக க்ரீன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சால்ட்டு நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ பேலன்ஸ் தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கினா போதும். ஸோ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு அகெயின் வந்து ஒரு 2 minutes வச்சா மட்டும் போதும். மைக்ரோவேவில் 2 minutes ஸ்டார்ட். எண்ட் ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த ரைஸை வந்து ஆட் பண்ணிடலாம். 2 கப்புக்கு 4 கப்பு வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மைக்ரோ ஓவனில் வைக்க போகிறோம். ஓவனில் வச்சுட்டு சேம் மைக்ரோவேவ் மோடில் 15 minutes வச்சுருங்க. ஸ்டார்ட். ரைஸ் எண்ட் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வந்திருக்கு. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மேலே வந்து கீ ஆட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான்.